இருக்கும். எந்த மரத்துல ஸ்வீட்டா இருக்குதோ அங்க போய் வாங்கி அதை வந்து சமர்ப்பிப்பாங்க மாதாஜி. அது வாங்கிட்டு வருவாரு. பகவான் ஒரு பக்தர் வந்து இளநி கொண்டு வருவாரு. அவர் கொண்டு வந்து அது சீவி கொடுக்கறப்ப அந்த கூரையில கைய வச்சுட்டு மறுபடியும் அதை எடுத்து கொடுப்பாரு. அப்ப வந்து இவர் சொல்லுவாரு, இது வந்து மக்கள் நடந்து போற இடங்கிறதுனால மேல கூரையில தூசி எல்லாம் படிஞ்சிருக்கும். நீங்க அப்படி இருந்து இதுல கைய தொட்டுட்டு வந்து எடுத்து கொடுக்கறது பகவானுக்கு கொஞ்சம் இதா இருக்கும் அப்படின்ட்டு சொல்வார் மாதாஜி. அது இனிமேதான் வெரி நைஸ் மாதாஜி, அது அப்சர்வேஷன். இனிமேதான் படிக்கணும் மாதாஜி. அது இன்னும் இனிமேதான் பண்ணோம், படிக்கணும். அவங்க முன்னாடி சொல்லிட்டீங்க. பட் ஓகே, மல்லிகா மாதாஜி, நீங்க வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நானே பார்த்துட்டு இருக்கேன், என்னடா இதெல்லாம் நான் கவனிக்கலையா கிளாஸ்ல என்ன அப்படின்னு. ஓகே, யார் இன்னைக்கு கிளாஸ் மானிட்டர் பண்றீங்க? யார் எடுக்கணும்னு, யார் கோஆர்டினேட் பண்றீங்க? நீங்க சொல்லுங்க மாதாஜி. கலாவதி மாதாஜி, நீங்க கோஆர்டினேட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். என்னாச்சு பிரேமா மாதாஜி காணும்? மாதாஜி இருக்கேன் மாதாஜி. இருக்கீங்களா? ரொம்ப சைலண்டா இருக்கீங்களே. நீங்க சைலண்டா இருந்தா செட் ஆகாது. நீங்க நான்லாம் சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி ஸ்லோகன் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சைலண்ட் ஸ்கிரீன் எனக்கு வரல. ஜெய் ஓகே ஓகே. ஜெய ஜெய ஸ்ரீ. ஓகே ஓகே. ஓம் அக்ஞான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். ஓம் ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரவ விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரவ பக்த விருந்தா. द्वारे रहु पर बीते तेनो हाथ दीला से हाथे पालचू नीला पंडित देखिला. हरे कृष्णा. பிரேமா மாதாஜி, பிரேமா மாதாஜி படிங்க. 82 81 மாதாஜி. द्वारे ऊपर भी देखा हाथी गिला ஜெயி காதே பலசூலா பண்டித தேகிலா. அப்போது அந்த வேலைக்காரன் கதவிற்கு மேலிருந்த விதானத்தை தொட்டுவிட்டு அதே கையினால் இளநீரை தொட்டதை ராகவ பண்டிதர் பார்த்து விட்டார். ராகவ பண்டிட் வந்து பார்த்தாரு. அதாவது இவர் வந்து கூரையை தொட்டது, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காயை அதே கையில. ஸோ பேசிக்லி நம்ம நிறைய இந்த விஷயம் பண்ணுவோம். கரெக்டா, இந்த வேலை பண்ணிட்டு அதை பண்ணுவோம். நம்ம நிர்பந்தம் சொல்லுவோம். பட் 10 வேலை ஒரு சைட்ல நானும் பண்ணியிருக்கேன், சாப்பாடு இங்க வச்சுட்டு. அதனால எதுக்கு சொல்றேன்னா, பாகவத விதிகள் ஓகே, பட் அட்லீஸ்ட் பகவத்கீதா ஐ மீன் நம்ம பூஜை பண்றச்சே நம்ம பியூரா இருக்கணும். அதனால அச்சமன் பண்ணிட்டு நம்ம பண்றோம். அதனால நிர்ஜல ஏகாட்சி அப்ப கூட நம்ம அச்சமனை விட மாட்டோம். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ராகவ பண்டித கஹே. மாதாஜி 82 மாதாஜி. द्वारकया பண்டித கஹே. थैंक्स. पंडिता काहे द्वारे लोक करे कथायाते तारे पंड दुइली उदी लागे ऊपर बीते. हरे कृष्णा. பத்மா மாதாஜி படிங்க. पंडित कहे द्वारे लोक करे कदायाते தார பத தூளியுடி லாக்கே ஊப்பர பித்தே. அச்சமயத்தில் ராகவ பண்டிதர் கூறினார், மக்கள் இந்த கதவின் வழியாக எப்போதும் வந்து போகின்றனர். அவர்களது பாதத்திலிருந்து வரும் தூசி பறந்து வந்து இந்த விதானத்தில் ஒட்டி கொண்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராகவ பண்டிட் சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த அவங்க பாதத்துல இருந்து வர்றதுதான் இந்த சீலிங்க தொட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. सेई भी तन्हाई दिया पाला परशीला कृष्ण योगना नेहे पाला अपवृत हाइला. மல்லிகா மாதாஜி. सेई बैठेगा दिया पाले परशिला कृष्ण योग नागपाला अपविता haila. After touching the ceiling above the door, you have touched the coconuts. Now they are no longer fit to be offered to
Krishna because they are contaminated. But Srila Bhakti Siddhanta Saraswati Thakura states that Raghava Pandit was not simply a crazy fellow suffering from some cleaning mania. He did not belong to the mundane world. In lower consciousness, accepting something to be spiritual when it is actually material is called Bhauma Ija Diya. Correct, Mataji? கரெக்ட் மேம். Raghava Pandita was an eternal servant of Krishna, and everything he saw was related to the service of the Lord. He was always absorbed in the transcendental truth of how he could always serve Krishna with everything. Sometimes neophyte devotees on the lower platform tried to imitate Raghava Pandita on the platform of material purity and impurity. Such imitation will not help anyone. As explained in the Chaitanya Charitamrita, Adya Leela 4.174, Bhatra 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 Vasu Jnana Dakila Prakrite. On the transcendental platform, there is no higher or lower, pure or impure. On the material platform, distinction is made between good and bad. But on the spiritual platform, everything is of the same quality. Dvite Brahma Bhatrabha Bhatra Jnana Sabe Mano Dharma. A Bala, A Manta, A Sabha Brahma. In the material world, conceptions of good and bad are all mental speculations. Therefore, saying this is good and that is bad is all a mistake. CC Adya 4.176. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ராகவ பண்டிட் வந்து கோபி, ரைட்? ஸோ இப்போ 2 பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, பௌம ஈகா அப்படின்றது என்ன மீன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியானா பிரெயின், ரைட்? பௌமனா பௌதிகம், ஞானம்ன்றதா இஜ்ஞானம், ஆப்போசிட். என்னன்னா நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல்ல மெட்டீரியல், அதாவது மெட்டீரியலை ஸ்பிரிச்சுவலா கன்வெர்ட் பண்றதாவது ஈஸி. ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம டவுட்டேல் பண்றோம் கிருஷ்ணருக்கு, அதனால தான் நம்ம பண்றோம். எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஓசி ததாசி எத் தபஸ்யசி கவுந்தைய தத் குருஷ்வம் அதர்ப்பணம். பிரேமா மாதாஜி ஃபேவரட். ஸோ அது பண்ண உடனே நம்ம என்ன ஆகுது, நம்ம மெட்டீரியல் ஐட்டம் ஸ்பிரிச்சுவலைஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா பௌதிக பொருள்கள்ல பண்றோம். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இது கல்லு, இது பௌதிக பொருள். அப்பனா என்ன, ஸ்பிரிச்சுவல ரிவர்ஸ், ஸ்பிரிச்சுவல பௌதிகமா பாக்குறவங்க வந்து ரொம்ப தப்பு. இப்போ ராகவா பண்டிட் வந்து யார் எட்டர்னல் சர்வெண்ட்னா, ராகவ பண்டிட் வந்து என்னவா இருந்தாரு ப்ரீவியஸ் ஜென்மத்துலன்னு கெஸ் பண்ண முடியுமா? ப்ரீவியஸ் ஜென்மம் இல்ல, ஐ மீன் நம்ம கிருஷ்ண கதையில நம்மளுக்கு தெரியாது, நீங்க கெஸ் பண்ணலாம் யாரா இருந்திருப்பாரு அப்படின்னு. சொல்லுங்க, நாளைக்கு நிறைய சொல்வீங்களே, இப்போ கெஸ் பண்றதுக்கு ஏன் சைலண்டா இருக்கீங்க? கோபியரா இருந்திருப்பாரு. ஹரிபோல், வெரி நைஸ் புஷ்பா மாதாஜி. கோபிகள், ஷி வாஸ் ஒன் ஆஃப் தி நான் கோபி. நினைச்சேன் மத்தாஜி. மாதாஜி நீங்க இப்ப சொன்னீங்களே மாதாஜி, ராகவ பண்டிட் கோபியா இருந்தானே, நீங்க இப்பதானே மாதாஜி சொன்னீங்க. நான் அப்ப நீங்க ஆன்சர் பிடிச்சிருக்கணும். பாருங்க, நானே சொல்லிட்டேன். இல்ல மாதாஜி, நான் சரியா எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. நீங்க வேற ஏதாவது க்ளூ கேக்குறீங்களோன்னு சொல்றதுக்காக இல்ல சொல்லல. இல்ல. கோபி, ராகவ பண்டிட் வந்து கோபி, வெரி நைஸ் அப்சர்வேஷன். ஸோ கோபி அவர் தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து, அவங்க தான் கிருஷ்ணருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்களாம். அதான் அவங்க ரூல். அதனாலதான் பாருங்க அவங்க கிளீனினஸ் கவனிக்கிறாங்க. இப்போ ராகவ பண்டிட் வந்து இப்போ எது இருந்தாலும் அவங்க வந்து, நம்ம இப்போ கரெக்டா சொல்லணும், ரொம்ப கிளீன் பண்ணா ஓசிடி, ரொம்ப சுத்தமா இருந்தா ஓசிடி. கரெக்ட். எதுக்கு அது ஓசிடி சொல்றாங்கன்னா, அந்த சுத்தம் கிருஷ்ணருக்கோசரம் பண்ணா அது ஓசிடி இல்ல, அது பக்தி. ஆனா சுத்தமே வேணும்னு சுத்தத்துக்கோசரம் பண்ணா ஓசிடி, ஒரு வியாதி. புரியுதுங்களா? சோ அதனால வந்து இப்போ அந்த மாதிரி சொல்றாங்க. சோ அவரோட நேச்சரை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ராகவ பண்டிட்டோட மூட் நம்மளுக்கு தெரியும்ன்றதால தான் நான் இது யாரு அப்படின்னு கேட்டேன். நெக்ஸ்ட் போலாம். ராகவ பண்டிட்டோட சிஸ்டர் கூட தமயந்தி அப்படின்னு, அவங்களும் அதாவது இதுல அவங்களும் எல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங் டிவோட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. அந்த கிருஷ்ண லீலையிலேயே வந்து கோபிகளோட கேரக்டர்ஸ். ஏதா பலி பல பேனே பாச்சிர ரங்கியா ஆய்ச்ச பவித்ர பிரேமையா சேவா ஜெகஜி நீயா. யார் படிக்கணும்? சொல்லுங்க, டைம் ஆகுது. சொல்லுங்க
மாதாஜி வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, வாசிக்கவா மாதாஜி? யா கலாவதி மாதாஜி யார்? கலாவதி மாதாஜி, அவங்க இல்ல. புஷ்பா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माता जी। येद बलि पल बेले पेले पर सिर लंगिया ऐसे पवित्र प्रेम சேவா ஜகத் ஜிரியா. எனவே ராகவ பண்டிதரின் சேவை அவர் இளநீர்களை ஏற்காமல் மதில் சுவருக்கு வெளியே எரிந்து விட்டார். அவரது சேவை களங்கமற்ற அன்பின் அடிப்படையில் தூய்மையானதாக உள்ளது. இது முழு உலகையும் வெற்றி கொள்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதே ஸ்பெசிபிக்கா சொல்றாங்கன்னா நம்ம மூளைக்கு தெரிஞ்சா இதுல என்ன இருக்கு? இது வந்து பார்த்தோம்னா நம்ம கூட ஒரு ஸ்மால் லெவல்ல ரொம்ப ஸ்டர்னா இருப்போம். ஆனா நம்ம எல்லா விஷயத்துல ஃபாலோ பண்ண. நான் வந்து பால் குண்டி இருப்பேன், மத்த விஷயத்துல எல்லாம் காலி. நீங்க பாத்தீங்கன்னா ஐ திங்க் ப்ராபப்ளி சேது மாதாஜி, அனுசூயா மாதாஜி, ராஜேஷ் மேம் சொல்லுவாங்க. நான் அவங்க வீட்டுல ஸ்டே பண்ணப்போ எனக்கு வந்து தனியா எனக்கு பால் இருக்கணும் காலையில காசுறதுக்கு. அதாவது நீங்க காசுனா ஓகே, பட் நேத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி ஆல்ரெடி பாதி எடுத்து டீ குடிச்சு. தார்னிஷ் மேம் லாஸ்ட் டைம் சொல்லவே சொன்னாங்க, "ஐயா, நாங்க வாங்குறதே ஃபுல்லுடா, அதுல வந்து நான் இவ்வளோண்டு தான் எடுத்தேன் டீ கோசம் இப்பதான் பாயில் பண்ணேன். இல்ல எனக்கு புது பாக்கெட் வேணும். அப்பதான் நான் காலையில உண்டி எனக்கு அது வேணும். இல்லைன்னா அதனால அவங்க அப்புறமா தனியா பால் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஏன்னா என்னோட மைண்ட் என்னன்னா, அது ஒரு தடவை காசிட்டு டீ போட்டாலே அது யூஸ்டு அந்த கான்செப்ட்ல நான் இருக்கேன். இப்போ இது கரெக்டா தப்பா நம்ம ஆர்கியூ பண்ணலாம். பட் இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த ஒண்ணு தான் நான் இது ஃபாலோ பண்ணுவேன். மத்த எதுக்குமே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். இதுதான் மாதாஜி கரெக்ட். இதுதான் மாதாஜி கரெக்ட். எது எடுத்தாலும் ஆண்டவனுக்கு ஃபர்ஸ்ட் அங்க கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணாதான் மாதாஜி நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸா இருக்குமா. எது எது செஞ்சாலுமே அவங்களும் எடுத்து வச்சுட்டு தான் பண்ணாங்க. பட் அந்த மறுபடியும் ரீயூஸ் பண்ணு அப்படின்றச்சு, ஐயோ எனக்கு அது ரீயூஸ் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற ஃபீலிங். பால் மட்டும் ஒரு தடவை காய்ச்சிட்டு அடுத்த தடவை காய்ச்சினா டேஸ்ட் இருக்காது மாதாஜி. ஓகே, அது எனக்கு தெரியாது. ஓகே, சோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா, ராகவ் பண்டிட் இல்ல, அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம பர்டிகுலரா இருப்போம். அதாவது சிலர் பூல பர்டிகுலரா இருப்பாங்க, சிலர் வந்து மாலையில. நான் அதெல்லாம் பர்டிகுலரா இல்ல, பட் இந்த பர்டிகுலர் திங் ஒண்டி ரொம்ப பர்டிகுலரா பழகிச்சு சின்னப்பத்துல இருந்து. அதே மாதிரி ராகவ் பண்டிட் பார்த்து பண்றாரு. ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப மத்தவங்களுக்கு அது ஸ்டூபிடிட்டியா இருக்கலாம், ஆனா பண்றவங்களுக்கு வந்து அதுல வந்து ரொம்ப ஆழ்ந்த ஆர்வம் இருக்கும், ரைட்? அதே மாதிரி ராகவ் பண்டிட் என்னடா இந்த தேங்காய்க்கு இவ்வளவு பண்றாரு, தொட்டாரு, இதெல்லாம் தேங்காய் அதுவும் ஏதோ பாலானா ஓகே, குடிக்க போறோம் டைரக்டா. தேங்காய்ன்றது இவ்வளவு பெருசு, அதை வெட்டி அதுக்கு இவ்வளவு டிராமா இவரையும் போடுறாருன்னு நம்மளுக்கு இருக்கலாம். ஆனா உண்மையில் அவரோட ஸ்பிரிச்சுவாலிட்டியை இது குறிக்கிறது. 85 சிலது நம்ம ஃபாலோ பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, கிளாஸ் சொல்ல அந்த பிரின்சிபல். ஆனா அந்த கிரேட்னஸ் நம்ம வந்து டிமைன் பண்ணக்கூடாது, ரைட்? எப்பவுமே நான் அதான் சொல்வேன், பியூர் டிவோஷனல் சர்வீஸை எல்லாரும் ஆல்டர் பண்ணிடுவோம். எதுக்கு? நம்மளால அது ரீச் பண்ண முடியாதுன்றதால நம்ம அந்த ஸ்டாண்டர்டை குறைச்சிடுவோம். அது நம்ம குறையக்கூடாது. தபையார நாரிகேலா சம்ஸ்கார கராயிலா பரம பவித்ர கரி போகலா காயிலா. மாதாஜி படிக்கவா மாதாஜி? தபேஹர நாரிகேல சம்ஸ்கார இல பரம பவித்ர கரி போக லாகயிலா. அதன் பின்னர் ராகவ பண்டிதர் வேறு இளநீரை சீவி தூய்மைப்படுத்தி மிகுந்த கவனத்துடன் விக்கிரகத்திற்கு நெய்வேத்தியம் செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் ராகவ பண்டிட் என்ன பண்ணாரு, மத்த தேங்காய் எல்லாம் எடுத்து கிரைட் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாரு ஆஃபர் பண்றதுக்கு டிடிக்கு. ஹரே கிருஷ்ணா. அவர்கிட்ட எல்லாம் வேலையே செய்ய முடியாது கண்டிப்பா. என்ன மாதிரி ஆசாமி எல்லாம் சான்ஸே இல்ல. ఈ మత కాల అమరా నారాగా కాంతాల యహ యహ దూర గ్రామే సోనియా చేబాలా. హరే కృష్ణ మాతాజీ. ఏ ఈ మద కల ఆమ్ర నారంగ కాటాల ஜாக ஜாக தூர கிராமே சுனியாசே பாலா. இவ்விதமாக அவர் தூரத்து கிராமங்களிலிருந்து அற்புதமான வாழைப்பழங்கள், மாம்பழங்கள், ஆரஞ்சுகள், பலாப்பழங்கள் மற்றும் தாம் கேள்விப்படும் அனைத்து முதல் தர பழங்களையும் சேகரிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதா, வாழ்க. இதுதான் ஒரு இடத்துல போய் அவர் வந்து சேகரிக்கிறாரு அப்படின்றத பாக்குறோம், ரைட்? சோ இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பாக்கலாமா? बहुमूल्य दियानी करिय यातना पवित्र संस्कार करी करे निवेदना. बहुमूल्य दियानी करिय जदना பவித்ர சம்ஸ்கார கரே நிவேதனா. இவ்வெல்லா பழங்களும் தூரமான இடத்திலிருந்து அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டவை. அவற்றினை முறையாக வெட்டிய பின்னர் பெரும் கவனத்துடனும் தூய்மையுடனும் ராகவ பண்டிதர் விக்கிரகத்திற்கு அர்ப்பணிக்கின்றார். அவ்வளவு கிளீனா இருப்பார் போல இருக்கு மாதாஜி. ஆமா, எல்லாம் தூரம், காய் தனி இது தனி, அதெல்லாம் நீட்டா எடுத்துட்டு பத்திரமா அவர் பண்றாரு. ஸோ பேசிக்லி
எவ்ரிதிங் ஷுட் பி பேசிக்கலி கிருஷ்ணர் விஷயமே பியூரிட்டி தான். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் இனிஷியேஷன் அப்போ ரொம்ப கிளியரா பார்ப்பாங்க சௌச்சம். நம்ம ஏன்னா டிடி வர்ஷிப், டிடிக்கு பிரசாதம் பண்றது, இதெல்லாமே நம்ம நினைப்போம் மாதாஜி நம்ம கிளீன் இல்லையான்னு. நம்ம கிளீனை 10 தடவை அதை மீண்டும் எப்படின்னா, ஒரு தடவை வந்து நம்ம கிச்சனுக்குள்ள என்டர் பண்ணாலும் ஆல்டருக்குள்ள என்டர் பண்ணாலும் நம்ம வாஷ்ரூம் போனோம்னாலே மறுபடியும் குளிச்சுட்டு தான் வரணும். ரைட்? இப்போ வந்து நம்ம அவ்வளவு ஃபாலோ பண்ண மாட்டோம். 10 தடவை போயிட்டு வரோம் பாத்ரூமுக்கு. ரைட்? ஆனா அங்க ஒரு தடவை வந்து என்டர் பண்ணோம்னாலே காலி, குளிக்கணும். ரைட்? ஸோ அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அப்பனா எந்த லெவலுக்கு பியூரிட்டி ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத பண்ணலாம். ஏயி மத வியஜ நிராஷாகா மூல பலா ஏயி மத சித்த ஹுதாமா சந்தேஷ சகலா. ஏயி மத வியஜன சாகா முல பல ஏயி மத சிட்டா ஹுடுமா சதே வதஷ சகல. இவ்வாறாக ராகவ பண்டிதர் பெரும் கவனத்துடன் கீரை, காய்கறிகள், கிழங்குகள், பழங்கள், அவல், அரிசி மற்றும் இனிப்புகளை தயாரிக்கின்றார். இப்படி பார்த்து இவ்வளவு பண்றாரு. ஒரு ஐட்டம்னா ஓகே, நான் ஒரு பால் ஈஸி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்து பண்ணோம்னா அவ்வளவுதான், விடிஞ்சிடும் நம்மளுக்கு. ரைட்? அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா இஸ் அ பெர்ஃபெக்ஷனிஸ்ட். இவங்கள மாதிரி அவங்களோட வேலை செய்யறதே ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒன்னொன்னு பார்த்து எல்லா ஐட்டமே பண்றாருன்னா அப்போ வந்து எவ்வளவு பெர்ஃபெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்றாரு கிருஷ்ணர் கிட்ட அப்படின்றத நம்ம பார்க்கலாம். हे माता पिता पाना शिरा ओदना परम पवित्र आरा करे सर्वोत्तमा. ஏயி மத பிதபானா சிரவோத்தனா பரம பவித்ரார கரே சர்வோத்தமா. அவர் கொழுக்கட்டை, பானம், திரட்டுப்பால் முதலிய அனைத்து பதார்த்தங்களையும் மிகுந்த கவனத்துடன் தயாரிக்கின்றார். உணவு முதல் தர சுவையுடன் இருக்கும் பொருட்டு சமைக்கும் சூழ்நிலையும் தூய்மைப்படுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்கு, அரிசி எல்லாமே அவ்வளவு பெர்ஃபெக்டா பண்றாரு. அவ்வளவு பெர்ஃபெக்ட் பியூரிஃபைட் சென்ஸ்ல அவர் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். काशांदी आचार्यादि अनेक प्रकारा गंध वस्त्र अलंकार सर्वद्रव्य सारा. कासां तियसर आदि अनेकर प्रकार கந்தவஸ்தர அலங்கார சர்வத்ரவ்யசார. காசாம்தி உட்பட எல்லா வகையான ஊறுகாய்களையும் ராகவ பண்டிதர் அர்ப்பணிக்கின்றார். அவர் பலதரப்பட்ட நறுமண தைலங்கள், உடைகள், ஆபரணங்கள் மற்றும் மிகச்சிறந்த பொருட்கள் அனைத்தையும் அர்ப்பணிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க அவரு. நம்ம ஒரு செகண்ட். சோ சாரி, இவர் வந்து எல்லாமே ரைட். அது காஷாம் தி என்றது என்னன்னு தெரியாது. பட் வேரியஸ்லி மத்த சென்ட், கார்மெண்ட்ஸ் எல்லாமே பேசிக்கலி அதான் ஊர்கா மாதிரி போட்டிருக்காங்க. சோ அதனால நிறைய வந்து அதாவது எல்லாமே அந்த கம்ப்ளீட் கிருஷ்ணரோட பேரஃபெர்னாலியான்னுவோம்ல, எல்லாமே அவரு பெஸ்டா அவர் அலங்காரம் பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம இதோட பாஸ் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத்க்கு ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இல்லைன்னா ஹாப்பி